நம்ம அண்ணாச்சி என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வாழ்கிறதுக்கு இந்த உலகத்தில் ரொம்பவே முக்கியமான 3 விஷயம் இருக்குதாம்மா. அதான்ப்பா, அதான் அதே தான். என்ன அதே தான்? நிலம், நீர், காற்று. இது இல்லாதனால நம்ம வாழ்க்கை எப்படி போயிரும்னா, நீ யாரா வேணா இரு, இல்லை எவனா வேணா இரு. ஆனால் இந்த உலகத்தில் அந்த ஒன்று இல்லைன்னா உன்னால் வாழவே முடியாதான். தப்பாலாம் சொல்லலப்பா, தப்பாயிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். இந்த உலகத்தில் நீர் இல்லாமல் யாராலும் வாழவே முடியாது. அந்த நீர் இல்லைன்னா ஒழுக்கமே இல்லாமல் போயிடும். அதனால் எல்லாரும் நீரை ரொம்ப சிக்கனமாகவும் சரியாகவும் பயன்படுத்துவோம். இது எந்த குறளில் சொல்கிறாருன்னா, நீரின்றி அமையாத உலகினில் யார் யாருக்கும் வானின்றி அமையாதொழுக்குன்னு சொல்கிறாரு. ஆமாம், அது எந்த தண்ணி?